ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கலத்தப்பம் தான் பண்ண போகிறோம். இந்த கலத்தப்பத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கலத்தப்பம் பண்ணுறதுக்கு நான் 1 கப் பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 3 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/2 கப் அளவுக்கு சாதம், மதியம் வடித்த சாதத்தை சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கணும். இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கட் பண்ணி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச பாதாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச பாதாமையும் தேங்காவிலையும் கொஞ்சம் மட்டும் சேர்த்து மாவு கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலத்தப்பத்துக்கு மாவு ரெடியாக இருக்குது. நான் அடுப்பில் ஒரு ஆப்பச்சட்டி வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக நெய் தடவி விட்டுக்கலாம். இப்போ 1½ கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். மாவு மேலே கொஞ்சமாக தேங்காயும் பாதாமியும் போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 3 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு 3 நிமிஷத்தில் நல்லா ஒரு சைடு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். சுவையான கலத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் மீதம் இருக்கிற மாவையும் செஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.